செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசமும் செம்மையாக இருக்குது. நான் ரசம் ஊற்றி கூட சாப்பிட்றேன். உலகத்திலேயே டேஸ்ட்டான ரசம் எதுன்னா இதுதான் சொல்லலாம் விவர்ஸ். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெல்கம் பெங்களூர் டு சேலம். இன்றைக்கி நான் சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இதில் ரசம் வச்சு நான் சிக்கன் கிரேவி பண்ணலான்ட்ருக்கேன். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பட்டை லவங்கம் சோம்பு எல்லாமே இருக்குது. நான் இந்த தண்ணியில் சிக்கன் தண்ணியில் ரசம் வச்சு நான் இதை கிரேவி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சள் சேர்த்திடலாம். சும்மா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இதுக்கேற்ற உப்பு, இது ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும். எண்ணெயில் பாருங்கள் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். வேகிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டோம். உப்பு மஞ்சள் போட்டாச்சு. இதில் வேகட்டும். இதில் பூண்டு வெங்காயம் தட்டி போட்ட இஞ்சி தட்டி போடணும். அப்படியே அறுத்து போட்டால் கூட அது இதாக ஃப்ரை ஆகாது. இதோட கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இதை பட்டை லவங்க சோம்பையும் போட்டுடலாம். சோம்பு பட்டை லவங்கம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கடைசி கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டு வதக்கிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். இங்கே பாருங்கள் பாதி அளவு வெந்திருக்கு. இப்போ இதோடைய தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இந்த தண்ணியை வேறு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நான் ரசம் வச்சுடுவேன். மீதி இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வரும். எல்லா தண்ணியும் எடுக்கக்கூடாது. இன்னும் சிக்கன் வேகலை. வதக்கி வச்சது எல்லாமே மிக்ஸி ஜாரில் சேர்த்திடலாம். அரைச்சாச்சு. இதோட சேர்த்திடலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்திடலாம். நமக்கு தேவையான அளவு நான் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துறேன். 2 ஸ்பூன். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
விவர்ஸ் இந்த மசாலோட ஒரு 2-3 நிமிஷமாவது இருக்கணும். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுருக்கலாம். நீங்கள் பக்கத்தில் இருந்து கூட ஹை ஃப்ளேமில் வச்சு கூட பிரட்டிகிட்டே இருங்க. அது கொஞ்சம் நேரம் அப்படி பிரட்டிகிட்டு இருந்தால் அந்த இதெல்லாம் மேக்னெட் ஆகும். எண்ணெய் அதிகமாக போடணும்னு நினச்சா கூட இப்போ ஊற்றலாம். நீங்கள் இப்போ நான் கொஞ்சம் ஊற்றுறேன். ஏற்கனவே போதும் எண்ணெய், வெங்காயத்தில் வதக்குனதே போதும். இதனால் கொஞ்ச நேரம் இந்த எண்ணெய் காயட்டும். அதன் பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். விவர்ஸ் இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், மசாலா நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதனால் அதுக்கேற்ற உப்பு நம்ம சேர்த்திடலாம். விவர்ஸ் பாதி வெந்திருக்கு, கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ரசத்துக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேன். சீரகம் மிளகு இதோட சேர்த்துக்கிறேன். எனக்கு தனியாத்தூள், இது வந்து மிக்சியிலே அரைச்சது, அது இதில் சேர்த்திருப்பேன். பூண்டு அப்படியே தோலோடவே போடலாம். இதை அரைச்சிக்கலாம். வீவர்ஸ் வெங்காயம் வதக்கின கடாயே வச்சுட்டேன். ரசத்துக்கு தேவையானதெல்லாம் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சீரகம் மிளகு பூண்டெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. ஆயில் சேர்த்திடலாம். கடுகு, சீரகம் மிளகு இதிலே சேர்த்திடலாம். எண்ணெயிலே வதக்கட்டும். கொத்தமல்லி தலையும் சேர்த்திடலாம். இது தக்காளி போட்டுட்டேன். தக்காளி அரைச்ச தக்காளி இதில் சேர்த்திட்டேன். சீரகம் மிளகு இடித்து வச்சது எல்லாமே இதில், அரைச்சி வச்சது எல்லாமே இதிலே போட்டாச்சு. அது வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால் நான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ நம்ம சிக்கன் தண்ணி இதில் ஊற்றிடலாம். இன்னும் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே வியூவர்ஸ் டேஸ்ட் பார்த்து உப்பு போடணும். ஏற்கனவே சிக்கன் குழம்புல தண்ணியில் இருந்தது, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் சேர்த்திடலாம். இதுக்கு பெருங்காயம் எல்லாம் தேவையில்லை. விவர்ஸ் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்க்கலாம் பாருங்கள், எல்லாம் திரண்டு வந்துடுச்சு. இன்னும் திரண்டு எப்படி வந்திருக்கு. இப்போ வந்து மிளகு சேர்த்திடலாம். கடைசியாக மிளகு சேர்த்தணும். கடைசியாக கொத்தமல்லி தழை. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.